ஹலோ எவ்ரிவான். நம்ம இப்போ 6ஆம் வகுப்பில் இருக்கிற பசிப்பினி போக்கிய பாவை என்ற உரைநடை பார்க்கலாம். இது நாடக வடிவில் கொடுத்துருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா மணி பல்லவ தீவு. கதை மாந்தர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை, தீவ திலகை. இதில் 2 பேருக்கு ஒரு கான்வர்சேஷன் நடந்துட்டுருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ மணிமேகலை ஒரு தீவுக்கு வந்துட்டாங்க. சரிங்களா? அப்போ தீவு திலகை கேட்குறாங்க, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. யாரை பார்த்து? மணிமேகலை பார்த்து தீவு திலகை கேட்குறாங்க, நீங்கள் யாருன்னு. அதுக்கு மணிமேகலை சொல்கிறாங்க, நான் பூம்புகாரை சார்ந்தவள், என் பேர் மணிமேகலை, என்னை இங்கே கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலா தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. மணிமேகலை கேட்குறாங்க தீவு திலகையை, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறப்ப தீவத்திலகை சொல்கிறாங்க, என் பேர் தீவத்திலகை, நான் இந்த தீவை காவல் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிகிட்டே இருக்கிறப்ப தீவத்திலகை சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நம்ம எதிர்க்க இருக்க ஒரு பொய்கை இருக்குது. அதுக்கு பேர் கோமுகி. கோனா பசு, முகினா முகம். பசுவின் முகம் போன்று அமைந்திருப்பதால் இந்த பொய்கை கோமுகி என்று பெயர் பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு மணிமேகலை, ஆமாம், வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பேர் இருக்குது. தீவத்திலகை என்ன சொல்கிறாங்கன்னா, வைகாசி திங்கள் முழு நிலவு நாளில் இப்பொய்கை நீரின் மேல் ஓர் அரிய பாத்திரம் தோன்றும். அது அபுத்திரன் கையில் இருந்த அமுத சுரப்பி என்னும் பாத்திரம் ஆகும். ஸோ வைகாசி திங்கள் அன்று முழு நாளில் பார்த்திங்கன்னா இந்த பொய்கை நீர் மேலே ஒரு பாத்திரம் இருக்கும். அந்த பாத்திரம் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமுத சுரப்பி. அது யார் கையில் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அபுபுத்திரன். இது நோட் பண்ணிக்கோங்க, இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாத்திரத்தை சின்ன சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை கேட்குறாங்க. அதுக்கு தீவத்திலகை என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த உணவு அந்த பாத்திரத்தில் இட்ட உணவு எடுக்க எடுக்க குறையாமல் இருந்துக்கிட்டே இருக்கும், வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தீவத்திலகை சொல்கிறாங்க. உடனே மணிமேகலை என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாத்திரத்தை கையில் எடுத்துக்கிட்டு அந்த தீவத்திலகை வணங்கிட்டு அவங்க வந்துடுறாங்க. காட்சி 2. அவங்க எங்கே வந்துடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பூம்புகாருக்கு வந்துடுறாங்க. ஸோ காட்சி 2 எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணிமேகலை தீவத்திலகையை வணங்கி அமுத சுரப்பியுடன் விடை பெறுகிறாள். ஸோ மணிமேகலை என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா தீவத்திலகை கிட்ட இருந்த அந்த அமுத சுரப்பியை வாங்கிட்டு வந்துட்டாங்க. எங்கே வந்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா பூம்புகாருக்கு வந்துட்டாங்க. இப்போ ஆதிரையிடம் சாப்பாடு வாங்குறதுக்காக போகிறாங்க, அதாவது உணவு வாங்குறதுக்காக போகிறாங்க. ஸோ காட்சி 2 இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆதிரையின் இல்லம். கதை மாந்தர்கள் யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை, மணிமேகலை. சரிங்களா? இப்போ ஆதிரை கேட்குறாங்க, நீங்கள் யார் அப்படின்னு. மணிமேகலை சொல்கிறாங்க, இங்கே வாழ்ந்த கோவலன் மாதவி ஆகியோரின் மகள் தான் நான் அப்படின்னு சொன்னோடனே, ஓ அப்படியா, உங்கள் அப்பா அம்மா பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், உங்களை நான் பார்த்தது கிடையாது, சரிங்க அப்படின்னு சொன்னோடனே, அப்போ இது என்ன, இது பாத்திரம், இது ரொம்ப அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆதிரை மணிமேகலையிடம் கேட்குறாங்க, இந்த பாத்திரம் ரொம்ப அழகாக இருக்குது, என்ன இது அப்படின்னு கேட்குறப்ப அதுக்கு மணிமேகலை என்ன சொல்கிறாங்க, இது அல்ல குறையாமல் உணவு வழங்கும் அமுத சுரப்பி அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு தீவுக்கு போனேன், அங்கே கிடைச்சிது அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாமே சொல்கிறாங்க. இதை ஆதிரை வியப்புடன் கேட்குறாங்க. மணிமேகலை என்ன பண்ணுறாங்க, அவங்க எல்லா கதையும் சொல்லவோ இவங்க வியப்புடன் கேட்டு, சரி நான் உணவு இடுகிறேன் அப்படின்னு சொன்னவொடனே அந்த பாத்திரத்தில் ஆதிரை உணவு இடுகிறாள். அந்த மணிமேகலை என்ன பண்ணுறா, அந்த அமுத சுரப்பி கொண்டு யாரெல்லாம் உணவு இல்லாத கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே பூம்புகாரில் உள்ள எல்லாருக்குமே கொடுத்துட்டு சிறைச்சாலைக்கு போகிறா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறா, சிறைச்சாலைக்கு போயிட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப காட்சி 3 இடம் அரண்மனை. கதை மாந்தர்கள் பார்த்தீங்கன்னா சிறை காவலர், மன்னர், மணிமேகலை. இப்போ இந்த சிறை காவலர் நோட் பண்ணுறாங்க, இந்த அம்மா சாப்பாடு கொடுக்க சாப்பாடு காலியாக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னவொடனே இந்த சிறை காவலர் என்ன பண்ணுறாங்க, மன்னர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்திருக்காங்க, ஒருத்தவங்க இந்த மாதிரி சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க, ஆனால் குறைய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னவொடனே அந்த மன்னர் அந்த பொண்ணை கூட்டிட்டு வர சொல்கிறாங்க. அந்த பெண்ணுக்கிட்ட கேட்குறாங்க, நீ யாருமா, என்னம்மா இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்குறவொடனே அந்த பெண்ணுன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. அப்போ அவங்க சொல்கிறாங்க,
இந்த மாதிரி எனக்கு வந்து அமுத சுரப்பி வந்து கிடைச்சிருக்குது அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. அது நடந்ததெல்லாம் சொன்னவொடனே மன்னரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு, சரிம்மா அப்படியா, உனக்கு நான் என்ன உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி மன்னர் வந்து கேட்குறாரு. அதுக்கு வந்து மணிமேகலை என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறைச்சாலையில் தண்டனை பெற்றவர்கள் திருந்தி வாழ வழி காண வேண்டும். சிறையில் வாழறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து திருந்தி வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வந்து கேட்குறாங்க. சரிங்கம்மா, அதுக்கு நான் என்ன செய்யணும் சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்குறப்ப, அறிஞர்களை கொண்டு சிறையில் உள்ளவர்களை எடுத்து கூற வேண்டும், அறநெறி கல்வியை அளிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அவங்க வந்து மன்னர்கிட்ட சொல்கிறாங்க. சரி, ஓகே, நான் வந்து அப்படியே நாங்கள் செய்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.